கோவையில் 1 மணி நேரமாக வெளுத்து வாங்கிய மழை, பயணிகளுடன் சிக்கிக் கொண்ட தனியார் பேருந்து. கோவை மாநகர மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மாலை சுமார் 1 மணி நேரமாக இடி மின்னலுடன் தொடர் மழை பெய்தது. காந்திபுரம், ராமநாதபுரம், உக்கடம், சிங்காநல்லூர், விளாக்குறிச்சி, சரவணம்பட்டி, கவுண்டபாளையம் உள்ளிட்ட மாநகர பகுதிகளில் தொடர் மழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல ஓடியது. பலத்த மழை காரணமாக நகரில் உள்ள ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கியது. இந்நிலையில் சங்கனூர் அருகே சிவானந்தா காலனி பகுதியில் உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் குளம் போல தேங்கிய மழைநீரில் காந்திபுரம் வழியாக உக்கடம் முதல் பிரகாஷ் காலனி வரை செல்லும் தனியார் பேருந்து பயணிகளுடன் சிக்கிக் கொண்டது. இதனையடுத்து பேருந்தில் இருந்த பயணிகள் எந்த உயிர் சேதமும் இன்றி மீட்கப்பட்டனர். பின் தீயணைப்புத் துறையினரால் பேருந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது.